உள்ளம் உணர்வுகளுக்கு வார்த்தை வடி நான் கொடுப்பதால் எனக்கு நான் சூட்டிய பெயர் கவிதைக்காரி. ஆண்டுகள் பலவாயின. உணர்ச்சி கலவையை நான் உணர்ந்து திரைப்படம் ஒன்று என் இதயத்தை உடைத்து கண்ணீர் பிரவாகமெடுக்க வைத்தது. அமரன். ஆம், அமரன். இறந்தும் இரவாமல் உடன் பயணிக்கும் ஓர் உயிருக்கு தமிழ் கொடுத்த பதமது. அப்படித்தான் தோன்றியது. ஓர் உயிர், தேசமே சுவாசம் என்றவன். நங்கை கண்டு கரம் பிடிக்க ஆசித்து மதம் மொழி என அனைத்தும் தாண்டி உள்ளம் சேர்ந்தவன். ஓர் சிறிய பார்வையால் உறவுகளை கட்டுப்படுத்தியவன். தலைமை பண்பென்பது முன்னின்று வழி நடத்துவது என்றவன். நட்பும் காதலும் என் உயிர் மூச்சென்றவன். மகவாய் ஒருத்தி உண்டென்றாலும் அவள் பயமறியா வீராங்கனையாய் உருவாக்க விழைந்தவன். தன்மேல் காதல் கொண்டவள் விழிதனில் கண்ணீர் மற்றோர் காணக்கூடாதென்றவன். இதயம் கிழிந்த நிலையில் கூட தேசம் காத்து மனைவி எண்ணி சரிந்தவன். முகுந்தன். ஓர் காதல் உள்ளம் கவர் நாயகன். இதயம் மிக விரும்புவதே தன் உலகம் என விழைந்த ஓர் நங்கை. எங்கேயும் ஓர் நொடி கூட யோசியாது அவனுக்காய் சரியென மட்டுமே கூற துடித்தவள். தேசம் காக்க அவன் தலைவனாய் போராட அவன் நேசம் காக்க தனியே போராடியவள். அவன் உயிர் மொத்தம் கூப்பிய கரங்களால் காத்தவள். செவிசேரும் துப்பாக்கி சத்தத்தில் உள்ளமுடைய கண்கள் கசிய இதயம் நொறுங்க மணவாளன் உயிர் காக்க தெய்வம் தேடியவள். வீரனை எண்ணி வீராங்கனையாய் தன்னந்தனியே மகள் வளர்க்க துணிந்தவள். இனி அவன் இல்லை என அறிய இதயம் கிழிந்தவள். என் மனைவி கண்ணீர் மற்றோர் பார்க்க கூடாதென அவன் கூற அவன் கொட்டிய செங்குருதி மொத்தம் தனிமையில் கண் வழியே கண்ணீராய் உகுத்தவள். நெஞ்சு துளைத்த தோட்டாவை அவன் வாங்கிய அதே கம்பீரத்துடன் அவனுக்கான விருதை வாங்கியவள். இனி அவன் இல்லை, அவன் ஸ்பரிசம் இல்லை, அவள் சந்தோஷம் இல்லை, அவள் மகளுக்கு தகப்பன் இல்லை, அவள் முகமொட்டிய சிரிப்பு இல்லை. எனினும் அவன் என்றும் அவளோடு. இந்து. அவள் கண்கள் கொட்டா கண்ணீர் என் கண்களில். முகுந்தனுக்காய், இந்துவுக்காய், அமரனுக்காய்.